तु का दोषानुदर्शनम् अस्ति अनपिष्वङ्ग पुत्रतारा गृहादिषु नित्यं स समसिद्धत्वम् इष्टानिष्टोपत्तिषु मयि सानन्य योगेन भक्तिर् अव्यभिसारिणी विविक्त देश सेवित्वम् अरतिर्जन संसदि अत्यांत ज्ञान नित्यत्वं तत्त्वज्ञानार्थ दर्शनम् एतद् ज्ञानम् इति प्रोक्तम् अज्ञानं यत् यदो अन्यदा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து பகவான் சொல்ல போறாரு. ஏன்னா அவர் கேட்ட கேள்வியில கஷேத்திரம் உடல் அதெல்லாம் சொல்லிட்டாரு. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஞானம், அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள் மனைவி வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். நம்ம எடுக்கிற மற்ற இங்க பௌதிகமாக பெரிய டாக்டரேட் வாங்கினாலும் அதெல்லாம் வந்து உண்மையான ஞானம் இல்லை அப்படின்றது வந்து பகவான் சொல்லியிருக்காரு. சோ இவ்வளவு இது இருந்தாதான் அதுக்கு பேர் தான் ஞானம் சொல்லியிருக்காரு. இதுல நம்ம எந்த நிலையில இருக்கணும் நம்மளே வந்து ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி. பாக்யலட்சுமி மாதாஜி படிங்கோ. பாக்யலட்சுமி மாதாஜி. 13வது ஸ்லோகம் படிங்கோ பாக்யலட்சுமி மாதாஜி. படிங்க படிங்க மாதாஜி. என்னோட இதுல வேணுமா? 13. நீங்களே மியூட் ஆயிட்டீங்களோ? ज्ञेयं यत् यत् प्रविक्ष्यामि यज्ञात्वामृतम् अश्नुदे अनादिमत्परं ब्रह्म न सत् उच्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது அப்படின்றத வந்து சொல்றார். நம்ம எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அவர் எப்பவுமே பிரீஃப் ஒண்ணு கொடுத்துட்டே இருப்பார் பகவான். சோ இப்ப வந்து அவர் என்ன சொல்ல போறார் நமக்குன்னா அறியப்படும் பொருள் என்ன அப்படின்றத சொல்றார். ஆரம்பம் இல்லாததும். ஏன்னா எப்படி நம்ம வந்து பகவான் கிட்ட இருந்து வந்ததுனால அவருக்கு என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அதுல நமக்கும் அப்படியே இருக்கு இல்லையா? நித்தியமானது, அழிவற்றது எது? ஆத்மா. ஏன்? நம்ம வந்து பரமாத்மா கிட்ட இருந்து வந்திருக்கோம். சோ இதுக்கு வந்து ஆரம்பம் கிடையாது, அவருக்கு கீழ்ப்பட்டது. அதுக்கு பேர் வந்து பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுகின்றது. ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு இது இருக்கின்றது அப்படின்றத பாக்குறோம். அதனாலதான் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் கர்மா வந்து மாறக்கூடியது அப்படின்றத வந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணன். 15 மாதாஜி. 15 படிங்க மாதாஜி. மாதாஜி அவங்க இல்லைன்னா வேற யாராவது படிக்க சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி இல்லாட்டி படிச்சிருங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வேந்திரிய பாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வ புருஷைவ நிர்குணம் குண போக்துசா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. கண்டிப்பா இல்லையா? இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு
எல்லாவற்றிலையும் அறியப்படுபவன் நானே, ஆனா அறிய முடியாதவனும் நானே அப்படின்னு எப்பவுமே கான்ட்ரடிக்டா. சோ அவர்கிட்ட புலன்கள் கிடையாது, ஆனா எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மா. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர் கண்டிப்பா. இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அதுக்கு நம்ம அந்த கதை பார்த்தோம். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஏன்னா அவர் தான் உருவாக்கி இருக்காரு. அப்ப அதுக்கு மேலதான் இருக்கு. இப்ப நம்ம ஒரு புதுசா ஒண்ணு பண்றோம்னா நம்மளும் அந்த பொருளும் ஒரே மாதிரி கிடையாது. நம்ம எதையாச்சும் இன்வென்ட் பண்றோம்னா அதுக்கு மேல நம்ம இருக்கிறதுனால தான் அதை இன்வென்ட் பண்ண முடியுது. சோ அந்த மாதிரி நம்ம இங்கேயும் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படின்றத வந்து இங்க பகவான் வந்து சொல்றார். 16வது ஸ்லோகம் பிரபுஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. बहिरन्तश्च भूतानाम् असरं सरं एव स सुस्मत्वात् तत् विज्ञेयं दूरस्थं सान्तिके सदत्। हरे ஹரே कृष्ण கிருஷ்ண माताजी। மாதாஜி. பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரடிக்டா இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பரமபுருஷர் கிருஷ்ணர் வந்து மூன்று அங்கமாக வியாபித்திருக்காருன்னு பார்த்திருக்கோம். பரமாத்மா, பரமபுருஷர் அண்ட் பரபிரம்மம். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ அதுலயும் நம்ம அவர் வந்து அந்த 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 எப்படி அவர் வந்து எக்ஸிஸ்ட் ஆயிருக்காருன்றதை நம்ம பார்த்திருக்கோம். சோ இங்க திருப்பி அவர் அதுதான் சொல்றார். எது பரம உண்மை, நித்தியமான உண்மை. எல்லா உயிர்வாழிகளுக்கும் உள்ளும் புறமும் இருக்கின்றார். அசைகின்ற அண்ட் அசையாதவற்றிலும் அவர் இருக்கின்றார். நாட் ஓன்லி லிவிங் என்டைட்டி, அசையாத பொருட்களையும் அவர் தான் இருக்கார் அப்படின்றத பாக்குறோம். ரொம்ப சூட்சுமமானவர். எப்படி நம்ம ஸ்தூல உடல் வந்து சூக்ஷ்ம உடல், ஸ்தூல உடல் சொல்றோம். சோ சூக்ஷ்ம உடல்னாக்கா நமக்கு வந்து அதை புரிஞ்சுக்க முடியாது, கண்ணுக்கு புலப்படாத ஒன்று. ஜடப்புலன்களின் வலிமையால் அது வந்து காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் பகவான் வந்து நம்மளுக்கு அருகில் இருக்கார். ஏன்னா ஒவ்வொருத்தரோட இதயத்திலயுமே வந்து பகவான் இருக்கான்னு பாக்குறோம். நம்ம தான் வந்து அவர் வந்து தெரிஞ்சுக்க முடியல. அதனாலதான் வந்து எப்படி நம்ம கோயிலுக்கு போனா கிருஷ்ணருக்கு வந்து இல்ல பகவானுக்கு வந்து மரியாதை பண்றோமோ அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களை பார்க்கும் போதும் வந்து நம்ம மரியாதை பண்ணணும். ஏன்னா அவங்களுக்குள்ளேயும் வந்து ஆத்மா, பரமாத்மா, பகவான் இருக்காரு அப்படின்ற அந்த ஒரு பாவத்துலதான் வந்து தூய பக்தன் வந்து இருப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். உயர்ந்த சத்தியம் எல்லா உயிரினங்களுக்கும் வெளியேயும் உள்ளேயும் உள்ளது. அவர் வந்து திருப்பி நம்ம அதே ஸ்லோகம் பாக்குறோங்க. 18வது ஸ்லோகம் மாதாஜி. 18. ரேவதி மாதாஜி படிங்க. ரேவதி மாதாஜி, வி ரேவதி படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18. ஜோதிஷாம் அபி தத் ஜோதிஷ் தமச பரம் உச்யதே ஞானம் ஞேயம் ஞானகம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஷ்டிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றிருக்கின்றார். அதாவது நம்ம பார்த்தோம் பரமாத்மாவா பகவான் கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்றது. நம்ம இந்த இது பாத்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம் வந்து வைகுண்டத்துக்கும் மேல இருக்குமா. கோலோக விருந்தாவனம் வந்து இட் இஸ் செல்ஃப் இலுமினேட்டிங். அது சுயமாவே பிரகாசமா இருக்குமா அங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் இருக்கின்றார் அப்படின்னு பாக்குறோம். சோ பகவான் அதான் சொல்றாரு, என்னோட தூய பக்தன் என்னோட அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு தான் வருகின்றார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். நமக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவும் அவர்தான். ஒரு இதுல வந்து அவர் சொல்வார், நமக்கு வந்து ஞாபகம் மறதி இரண்டுமே வந்து பகவான் கொடுக்கிறார் அப்படின்னு. சோ அவரே அறியக்கூடிய அறிவாகவும் இருக்கின்றார். நம்ம எதை நோக்கி நம்ம போனோம், நம்மளோட குறிக்கோள் என்னவாக இருக்கு, அறிவின் இலக்காகவும் இருக்கின்றார். அறியப்படும் பொருளாகவும் இருக்கின்றார். ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலும் வந்து பகவான் இருக்கின்றார் பரமாத்மாவாக அப்படின்னு பாக்குறோம். 19வது ஸ்லோகம் மாதாஜி. ராஜேஷ் பிரபுஜி படிக்கிறீங்களா? ராஜேஷ் பிரபுஜி. மாதாஜி இப்ப சொன்னாங்க யாரோ. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभुजी. படிங்க பிரபுஜி. इति क्षेत्रं तदा ज्ञानं त्यजेयं सौग्धं समासद मद्भक्त एतद् विज्ञाय मद्भावयो भवद्येते. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது இந்த உடல் கஷேத்திரம், அறிவு ஞானம்
அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவை சுருக்கமாக இந்நாள் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்றாரு இங்க. 20வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கலாம் மாதாஜி. வாசிங்க மாதாஜி, ப்ளீஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யாநாதி உபாவைபி விகாரம் ச குணாம் சைவ விதி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படின்றது வந்து கிருஷ்ணர் சொல்றார். பிரகிருதி நம்மளோட 5 விஷயங்கள். பிரகிருத்தினா இந்த இயற்கை, காலம், பகவான், ஆத்மா, இந்த 4ம் மாற்றம் அடையாதது, கர்மா மட்டும்தான் மாற்றக்கூடியது. சோ ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை. ஏன்னா நம்மளே நம்ம பார்த்தோம், இறக்கும் தருவாயில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதாவே அடுத்த ரூபத்துல நம்ம எடுக்கிறோம். சோ நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டாப்பே கிடையாது. நம்ம திருப்பி இது பண்ணிட்டே இருக்கோம், அடுத்தடுத்த பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கோம். சோ ஆரம்பமற்றவை, அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. பிறக்கும் போது நம்ம வந்து நல்ல ஞானத்துலதான் வரோம். ஆனா இந்த ஜட உலகில் இருக்கின்ற பற்றுலால நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் முக்குணங்கள்ல மாறுறோம். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்றத 3 குணங்கள்ல பாக்குறோம் இல்லையா? சோ ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அவர்களது மாற்றங்களுக்கும் அவர்களது குணங்களுக்கும் காரணம் அப்படின்றது வந்து பகவான் இங்க சொல்றார். 21வது ஸ்லோகம் மாதாஜி. ஜானகி ராமன் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. காரிய காரண கர்த்தృత్వే ஹேது பிரகிருதிர் உச்யதே புருஷா சுக துக்கானாம் போக்திருத்வே ஹேது உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகின்றது. நம்ம சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து வேலை பண்றோம் இல்லையா? விளைவுகளும் அதே காரணமா இருக்குன்னு சொல்றோம். இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. நம்ம நினைச்சுக்குவோம், இவ்வளவு பக்தி பண்றோம், அப்ப கூட இவங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் ஏன் வருது அப்படின்னு. ஏன் வருது அப்படின்னு நம்ம பாக்கணும்னா, அது வந்து நான் போன பிறவில நான் பண்ணினதோட எஃபெக்ட் தான் இப்ப நம்ம வந்து அனுபவிக்கிறோம். அதற்காக தான் இந்த பிறவில நம்ம சுத்தப்படுத்தி அடுத்த பிறவிலுக்கு வந்து நம்ம இப்பவே தயாராகிறோம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, நம்மளே தூய்மைப்படுத்திக்கிட்டு அடுத்த பிறவிக்கு தயார் பண்றோம் அப்படின்னு. எந்த சூழ்நிலை இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் என்னோட விளைவுகள் இருக்குன்னு நம்ம வேணா சொல்லலாம். இயற்கை தான் நமக்கு காரணம், அதனாலதான் நான் இப்படி இருக்கேன்ட்டு. ஆனா அதுக்கு வந்து நம்மளுடைய விளைவுகளுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட முற்பிறவில நான் பண்ணினதோடதான் நம்ம இப்ப வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றத பாக்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 22வது மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷ பிரகிருதிஸ்தோ ஹி புங்கஸ்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கோஷ்ய சத்த சத்யோனி ஜன்மஷு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். நம்ம என்ன பண்றோமோ அதோட எஃபெக்ட் நமக்கே வந்து கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். அது நம்ம வந்து பஞ்ச பாண்டவர்களோட இது பார்த்தோம்னா நமக்கு ஜஸ்ட் பார்க்கும்போது பார்த்தா இவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தோணும். குந்திமாவோட பிரேயர்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, கிருஷ்ணா எனக்கு தயவு செஞ்சு கஷ்டத்தை மட்டுமே நீ கொடுத்துக்கிட்டே இரு அப்படின்னு. ஏன்னா அந்த கஷ்டம் வரும்போது அவங்க எப்பவுமே வந்து பகவானே நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ப்ரே பண்ணுவாங்க, எனக்கு வந்து கஷ்டத்தையே கொடு அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில இருந்து பாக்குற நமக்கு வந்து தோணும், என்ன ஏன் இப்படி இப்ப துரியோதனம்னு எடுத்துக்கங்க, பஞ்சபாண்டவம் எடுத்துக்கங்க. ஸ்டார்டிங்ல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, காட்டுலயேதான் இருந்திருக்காங்க. சரி ஓகே, அந்த நாட்டை ஆளணும்னு வரும்போது அப்ப திருப்பி இவங்க எல்லாரும் சேர்த்து ஒரு வந்து சூக்ஷ்மமா எல்லாம் பண்ணி திருப்பி அவங்கள வந்து காட்டுக்கு அமிச்சாச்சு. திருப்பி நம்ம சரி அதெல்லாம் முடிஞ்சு 13 வருஷம் முடிஞ்சு திருப்பி நம்ம நாட்டை எடுக்கலாம்னு வரும்போது அப்பவும் திருப்பி அவங்களுக்கு வந்து மகாபாரத போர் வந்துச்சு. அப்ப அவங்க வந்து என்னதான் இவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு பாக்குறதுக்கு, வெளியில இருந்து பாக்குறதுக்கு நமக்கு வந்து அவங்க மேல ஒரு வேற மாதிரியான எண்ணங்கள் தோணும். ஆனா பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரம் த பிகினிங் பகவான் கிருஷ்ணரோட அடைக்கலத்திலே இருந்திருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம்.
லாஸ்ட் டைம் கதை சொல்லும்போது கூட மாதாஜி சொன்னாங்க இந்த மாதிரி கிருஷ்ணர் பசியோட இருப்பார், அந்த சமயத்துல திரௌபதி கூப்பிட்டனால உடனே அங்க வந்துட்டாரு, ஒரே ஒரு பருக்கை வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மேல கோவமா இருக்கு அப்படின்ட்டு. ஆனா அந்த ஒரு பருக்கிலே பகவான் வந்து திருப்தி அடைஞ்சிட்டார். அந்த காட்டுல துர்வாச முனிவர் அவ்வளவு கோபமானவர், கண்டிப்பா வந்து வேணுட்டே தான் துரியோதனை வந்து இங்க அமுச்சு வச்சிருக்காரு அவங்களுக்கு வந்து சாபம் கிடைக்கணும்னு. அதுல இருந்து யாரு காப்பாத்துனாங்க அப்படின்னாக்கா சாக்ஷாத் பகவான். அதனால நம்ம நினைச்சுக்குவோம் நம்மளோட காரணம் விளைவுகள் எல்லாமே வந்து இந்த ஜட இதுல இருக்குன்ட்டு. ஆனா நம்மளோட முற்பிறவில நம்ம பண்ணின கர்மாவோட பலனை தான் இந்த பிறவில வந்து நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றத பாக்குறோம். சோ எப்பவும் கிருஷ்ணரோட ஞாபகத்துல இருக்கணும். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், சுத்த பக்தன் வந்து நன்மை தீன்மை இருமையில அவங்க வந்து இருக்கவே மாட்டாங்க, எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துட்டு அடுத்தடுத்து கடந்து போயிடுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு ஏற்கனவே. சோ இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். நமக்கு வந்து 84 லட்சம் பிறவிகள் எடுத்திருக்கோம், அதுல 4 லட்சம் மனித பிறவிகள். சோ அத்தனை பிறவிகள்ல நம்மளோட கர்மால இருந்த பாவம், குரோதம், பொறாமை குணம் எல்லாமே வந்து நம்மளோட இருக்கு. அது எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்னாக்கா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றது மூலமாக மட்டுமே வந்து நம்மளே சுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு வேத குறிப்புகள் இருக்கு. இந்த கலியுகத்துக்கு ஏற்ற ஒரே யஜ்ஞம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் அப்படின்றது மட்டுமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 23வது மாதாஜி. வி ரேவதி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உபத்ரஷ்டானுமந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வர பரமாத்மேதி சாப்யுக்தோ தேஹே அஸ்மின் புருஷ பர. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், பரம கட்டுப்பாட்டாளர். அவர் நம்மளை வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்கார். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. இந்த இதுல பாத்தீங்கன்னா நமக்கு இவர் வந்து சிரோதக சாயி விஷ்ணு இல்லையா? கிருஷ்ணர் ஆல்ரெடி சொல்லியிருக்கார் அவருடைய ஆன்மீக சக்தி தான் வந்து மகாவிஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, சிரோதக சாயி விஷ்ணு, இந்த 3 ரூபங்களாக இருக்கு. அதுல சிரோதக சாயி விஷ்ணு தான் வந்து நம்மளோட பரமாத்மா. அவர் ஒவ்வொருத்தரோட ஹிருதயத்திலும் இருக்கார். எப்படி பகவான் கிருஷ்ணருக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்றோமோ அதே மாதிரி ஒவ்வொரு மனிதர்களை பார்க்கும்போது நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா அவங்களுக்குள்ள வந்து பகவான் இருக்கார். அதனாலதான் வந்து ஞானி வந்து நாயை தின்பவன், விலங்குகள், மனிதர்கள், உயர்ந்தவர்கள், எத்தனை வர்ணங்கள் உள்ள மக்களாக இருந்தாலும் எல்லாரையும் வந்து ஒரே மாதிரியாக கருதுவார். ஏன்னா எல்லாருமே வந்து ஆத்மா பரமாத்மா ரூபத்துல இருக்கிறதுனால அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். 24வது ஸ்லோகம் மாதாஜி. ராஜேஷ் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யா யவம் வேத்தி புருஷம் பிரகிருதம் சகுனை சக சர்வதா வர்தமானோ அபின சபுயோ அபிஜாயதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி. ஜட இயற்கை, உயிர் வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். ஜட இயற்கை, பௌதிகமான இந்த வாழ்க்கை, உயிர்வாழி, யார் அந்த உயிர்வாழி? நம்ம தான் ஆத்மா. குணங்களுடனான இவற்றின் உறவு, நமக்கு இருக்கின்ற இந்த உறவை பத்தி தெரிஞ்சுக்கிறவங்க வந்து முக்தி அடைகின்றார்கள். நம்மளோட இது என்ன அப்படின்னாக்கா நம்ம பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம், நித்தியமானவர்கள். சோ நம்மளோட டியூட்டி என்னன்னா பகவான் கிட்ட திருப்பி நம்ம போகணும். அதனாலதான் பரீட்சித் மகாராஜ் வந்து எப்ப அவருக்கு தெரிஞ்சிச்சோ, நமக்கு தெரியல அவருக்கு வந்து 7 நாட்கள் இருக்க போறோன்றது தெரிஞ்சது. அடுத்த நிமிஷம் அவர் என்ன பண்றாருன்னா, நான் என்ன பண்ணணும், கிருஷ்ணர் கிட்ட வந்து சரணாகதி பண்ணணும் அப்படின்றதுனால பகவானை பத்தி தண்ணி ஆகாரம் எதுவுமே இல்லாம கம்ப்ளீட்டா வந்து அவரோட இதை பத்தியே லீலைகளே கேட்டுட்டு வந்து அவர் வந்து முக்தி அடைகிறார் அப்படின்றத பாக்குறோம். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதே இல்லை அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். சோ நம்மளும் வந்து அந்த ஆத்ம ஞானத்தையும் பகவானை பத்தின விஞ்ஞானத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 25வது ஸ்லோகம். ஜானகி ராமன் பிரபுஜி படிங்க பிரபுஜி. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ज्ञानेन पश्यन्ति केचित् आत्मानं आत्मना अन्ये सांख्येन योगेन कर्मयोगेन सावरे. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். இதுதான் நம்ம இவ்வளவு நாளா இதுல பார்த்தோம் இல்லையா செஷன்ல. சோ தியானத்தினாலும் ஞானிகள் எல்லாம் அதை தான் பண்றாங்க. ஞானிகள் வந்து எதுவுமே எனக்கு வேண்டாம், பகவானை பத்தி நான் தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட ஐக்கியமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு
தியானம் பண்றாங்க. சோ சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு படிக்கிறது, அவரை பத்தின விஷயங்களை கேட்கறது. ஆனா ஒரு சிலர் வந்து எந்த பலனுமே எதிர்பார்க்காமல் செயல்படுவதாலும் பகவானை பற்றி அறிந்து கொள்ள முடியும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். 26வது ஸ்லோகம் பிரபுஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. अन्ये द्वेवं अजन्तनः श्रुत्वान्येप उभाषते तेऽपि साधितरन्त्येव மிருத்யும் சுருதி பராயணக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்படி நம்ம கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத சொல்றாரு. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். இப்போ நமக்கு வந்து அதை பத்தி ஃபுல்லா நமக்கு பகவானை பத்தி தெரியலனாலும் மத்தவங்க கிட்ட இருந்து கேட்டது மூலமா நம்ம என்ன பண்றோம்னா பகவானை வந்து வழிபட தொடங்குகின்றோம். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்கள் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆத்தென்டிகேட்டட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இல்லையா, அவங்க கிட்ட நம்ம, ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அந்த தூய சுத்தமான ஞானம் இருக்கு. சோ அதே நம்ம வந்து கேட்க முடியும். இப்ப நம்ம இருக்கிறது வந்து இது பெரிய பிளாட்ஃபார்ம். சோ நம்ம வந்து மாதாஜிஸ் பிரபுஜிஸ் நமக்கு மேல இருக்கவங்க சொல்றதை கேட்டு நம்ம அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போறோம். சோ இப்படி கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். 4 types ஆஃப் மிசரிஸ் நம்ம பார்த்தோம். பிறப்பு, இறப்பு, முதுமை அண்டு நோய் அப்படின்னு. யாருமே வந்து இந்த 4 விஷயத்துல இருந்து தப்பிக்கவே முடியாது. பகவானே சொல்லியிருக்கார், இது வந்து பாத்தீங்கன்னா துக்காலயம் அசாஸ்வதம். சோ இந்த 4 மிசரிஸ்ல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. ஆனா பகவானோட தூய பக்தனால என்ன பண்ண முடியும் அப்படின்னாக்கா இதுல இருந்து கடந்து வெளியில வர முடியும். அதுக்காக அவங்க இதுல இருந்து தப்பிக்க முடியும்னு கிடையாது. அதை உணர்ந்து ஓகே சமநிலையில எடுத்துட்டு அவங்க அடுத்தடுத்த நிலைக்கு போவாங்க அப்படின்றத பாக்குறோம். 27வது ஸ்லோகம் மாதாஜி. ரேவதி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் தத்வம் வரஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஞ சம்யோகாத் தத் வித்தி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். பரதர்களின் தலைவனே, அசைவன அதையும் திருப்பி அவங்க வந்து நம்ம ரெப்பிடேஷன் பாக்குறோம். சோ இது எல்லாமே வந்து பகவானோட ஸ்வரூபம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். 28வது ஸ்லோகம் மாதாஜி. ராஜேஷ் பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माता प्रभुजी। समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यज्ज अविनश्यन्तं या பஸ்யதி ச பஸ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். சோ நம்ம வந்து ஏற்கனவே அகைன் நம்ம அதை தான் பாக்குறோம். ஸோ சோல் அண்ட் சூப்பர் சோல், பகவானையும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதுதான் வந்து உண்மையான புரிதல் அப்படின்றத பார்க்கணும். இங்க பாத்தீங்கன்னா ஞானி வந்து எல்லார்கிட்டயுமே வந்து பகவான் இருக்காரு அப்படின்றத பாக்குறாரு. சோ அவர்கிட்ட வந்து அவங்ககிட்ட வந்து இருமையே இருக்காது, வேற்றுமைகள் கிடையவே கிடையாது. நமக்கு தான் வந்து நம்மளுடைய குணங்களால நம்ம ஒவ்வொருத்தங்களையும் உயர்வு தாழ்வு நிறைய டிஃப்ரெண்ட் கிளாசிபிகேஷன் வச்சுட்டு இருக்கோம். ஆனா உண்மையான ஞானி பக்தன் வந்து அதை வந்து அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்றத இங்க பார்க்கலாம். 29வது ஸ்லோகம் பிரபுஜி. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க பிரபுஜி. हरे कृष्णा माताजी। समं पश्यन् हि सर्वत्र समवस्थितम् ईश्वरं नहिनस् यात्मनात्मानं तदो यादि பராம் கதிம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழியிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். இப்ப நிறைய இது பாத்தீங்கன்னா சூசைடல் அட்டெம்ப்ட் தான் நிறைய நடக்குது. நமக்கு வந்து நம்மளுடைய உடலை வந்து இது பண்ணிக்கக்கூடிய சித்திரவதை பண்ணிக்கக்கூடிய அதிகாரம் நமக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மளே படைத்தவர் பகவான், அவரே உள்ள வீற்றிருக்காரு. அப்ப அதை எப்படி நம்ம வந்து நாசம் பண்ணிக்க முடியும் இல்லையா? சோ அதை பத்தின அறிவு நமக்கு இருந்தது. அதுதான் முதல்ல இருந்தே சொல்லியிருக்காரு. தன்னுணர்வு, ஆத்ம ஞானம், தன்னை பற்றின இது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த புரிந்து கொண்டவர்களால தெய்வீக இலக்கை வந்து அணுக முடியும். அவர் சொன்னார் இல்லையா, நேயம் தெய்வீக இலக்கு என்ன அப்படின்றத சொன்னார். சோ இப்ப வந்து அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாருன்றத பார்க்கலாம். 30வது ஸ்லோகம் மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி.
பாகியலட்சுமி மாதாஜி இருந்தாங்கன்னா அடுத்தது கொடுங்க உங்களுக்கு. யார் ஹரே மாதாஜி? பாகியலட்சுமி மாதாஜி இருந்தாங்கன்னா அடுத்து கொடுங்க. ஓகே மாதாஜி. நெக்ஸ்ட் அவங்க தரேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. प्रकृत्यैव सकर्माणि क्रियमाणानि सर्वशः य पश्यति तदात्मानम् अकर्तारं स पश्यति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவன் ஹரே கிருஷ்ணா அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்றத வந்து இங்க பகவான் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா அது வந்து பாத்தீங்கன்னா பொய் அகங்காரமான ஒன்று அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். 33வது ஸ்லோகம் மாதாஜி. 33. பாகியலட்சுமி மாதாஜி படிக்கிறீங்களா? அவங்க லைன் பாகியலட்சுமி மாதாஜி இருந்தீங்கன்னா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கிறேன். இல்லன்னா ரேவதி நான் படிக்கிறேன் மாதாஜி. ருக்மணி படிக்கவா? படிங்க மாதாஜி படிங்க. படிங்க. 33. யதா சர்வ சுகம் சௌஷத்யாத் ஆகாசம் நேர் பலித்யதே சர்வத்யாவஸ் திதோ தேஹோ ததாத்மா நோ பலித்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை அப்படின்றத வந்து இங்க சொல்றார். நம்ம பாத்தீங்கன்னா இப்ப நடமாடுறோம், எல்லா வேலையும் பண்றோம், பாத்தீங்கன்னா எதால நம்மளோட உள்ளார இருக்க ஆத்மாவால். ஆத்மா எப்ப இந்த உடலை விட்டு போட்டோ அப்ப இது வந்து ஜடம் இல்லையா, இறந்த ஒரு பிணம். ஆனாலும் ஆத்மாக்கும் இந்த உடலுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆத்மா இல்லைன்னா இந்த உடல் இல்லை, இருந்தாலுமே ஆத்மா தனியா இருக்கு இல்லையா. சோ அததான் வந்து இங்க பகவான் சொல்றார். ஆகாயம் வந்து எல்லா இடத்துலயுமே தான் இருக்கு, ஆனாலும் அது வந்து மற்ற எதோட கலக்காமல் இருக்கின்றது. அது போலதான் ஆத்மா இருக்கிறதுனாலதான் இந்த உடல் வந்து எல்லா வேலையும் செய்ய முடியுது. அதே சமயத்துல ஆத்மா உடலுடன் கலப்பதில்லை அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். இந்த அத்தியாயத்துல வந்து நமக்கு 35 ஸ்லோகங்கள் இருக்கு. சோ அடுத்து நம்ம 34வது ஸ்லோகம். அண்ணா படிக்காதவங்க இருந்தா படிங்க தயவு செஞ்சு. இன்னும் 2 ஸ்லோகம் தான் இருக்கு. ரேவதி மாதாஜி படிக்கிறீங்களா? மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. यदा प्रकाशयत्य ஏக கிருத்தனம் லோகம் இமம் ரவி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருத்தனம் பிரகாசயதி பாரத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். அதுதான் உண்மை இல்லைங்களா. இப்ப இந்த உடம்பை விட்டு ஆத்மா வெளியில போயிடுச்சுனாக்கா இது வந்து ஒரு டெட் பாடி, அதை கொண்டு போய் அதுன்ற மாதிரி ஆயிடும், ஒரு அக்னினே ஆயிடும் இல்லையா. அதுதான் வந்து கிருஷ்ணர் வந்து சூரியனோட ஒப்பிடுறாரு இங்க. கடைசி ஸ்லோகம் மாதாஜி 35. बबीता माता जी वासिंग माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माता जी. क्षेत्र क्षेत्रज्ञोर एवं अंतरम ज्ञान चक्षुषा भूत प्रकृति मोक्षम च ये विदुर्यान्ति ते परम. हरे कृष्णा माताजी. லாஸ்ட் ஸ்லோகம் அதை முடிச்சிடுறீங்களா? அந்த மந்திரம் சொல்லுவீங்களா லாஸ்ட்? முடிச்சிடுறேன் மாதாஜி. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्ण अर्जुन संवादे क्षेत्र क्षेत्रज्ञ विभाग योगो नाम त्रयोदशोऽध्यायः. हरिः ओम. सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர் அப்படின்றத வந்து பகவான் சொல்லிட்டார். உடலுக்கும் உடலின் உரிமையாளன் யார்? அந்த உடல் என்னது? இதுதான் அந்த களம். உடலின் உரிமையாளன் ஆத்மா. ஆத்மாக்கும் மேல இருக்க கட்டுப்பாட்டாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான். இவங்க 3 பேருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறைகளை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அது முக்தி பெறுவதற்கான வழினாக்கா பக்தி சேவை
மட்டுமே. நம்மளோட அந்த 12 அத்தியாயம் வரைக்கும் 7வதுல இருந்து 12 அத்தியாயம் வரைக்கும் பக்தி யோகத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணார். அடுத்து இப்ப 13ல இருந்து 18 வரைக்கும் பகவான் வந்து ஞான யோகத்தை பத்தி சொல்ல போறார். அதோட ஃபர்ஸ்ட் சாப்டர் தான் நம்ம பார்த்தது. சோ இன்னையோட இது சுருக்கம் பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து 6 கேள்விகளை கேட்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நம்மளோட இந்த 13வது அத்தியாயத்தோட சுருக்கம் பார்த்துடலாம். அர்ஜுனன் வந்து 6 கேள்விகள் கேட்கின்றார். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்ரஜ்ஞ அந்த அதனோட ஞானத்தை வந்து விளக்க சொல்லி, அது வந்து நம்மளோட 2வது ஸ்லோகத்துல இருந்து நம்ம வந்து பாக்குறோம். 7வது ஸ்லோகம் வரைக்கும் அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன அப்படின்றது 8ல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். ஞானியம் அறிவின் பொருள் என்ன அப்படின்றத 13ல இருந்து 19 வரைக்கும், பிரகிருதி, புருஷா மற்றும் பரமாத்மா பத்தி நம்ம 20-26ல பார்த்தோம். அறிவின் பார்வைன்றதை 27ல இருந்து 35 ஸ்லோகம் வரைக்கும் பார்த்திருக்கோம். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவித்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவருந்துக்கு ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதிக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண மகாமந்திரி கி ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு அசெம்பிள் டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம்.